தான். ரொம்பவே சிம்பிளாக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். என்ன ரெசிபின்னு பார்க்குறீங்களா? பானிபூரி தாங்க செய்ய போகிறேன். பானிபூரினாவே போதும், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நம்ம எப்போதுமே ரோட்டக்கடை போனோம்னா கண்டிப்பாக பானிபூரி சாப்பிடாம வர மாட்டோம். அதனால் வந்து நம்ம இன்னைக்கு வீட்டிலையே சிம்பிளாக உங்களுக்கு ஆரோக்கியமாக எப்படி செய்யலான்றதான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து குயிக்காக ஒரு 15 மினிட்ஸ் போதும். இல்லைன்னா நம்ம மாவெல்லாம் தேய்ச்சி ரெடியாக எடுத்து வச்சிட்டோம்னா 20 மினிட்ஸ் தாங்க செஞ்சு முடிக்கிறதுக்கு. நம்ம வந்து எப்படி குயிக்காக செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். என்னென்ன பொருள்லாம் பார்த்துடலாம். பூரி செய்யறதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துக்கலாம். பூரி செய்யறதுக்கு வந்து ரவாவும் மைதாவும் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி, பச்சை பட்டாணி, புதினா, மல்லிப்பொடி, சாம்பார் பொடி, மஞ்சள்தூள், சாட் மசாலா, கரம் மசாலா, தனி மிளகாய் தூள், இதெல்லாம் வச்சு தாங்க சூப்பராக பானிபூரி நம்ம செய்ய போகிறோம். பூரி செய்யறதுக்கு நம்ம மாவு பிசைஞ்சு அரைச்சிடலாம். 1 கப் ரவா, 1/2 கப் மைதா, தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் சேர்த்து நம்ம மாவு பிசைஞ்சு வச்சிடலாம். இப்போ நம்ம மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. நம்ம 2 மாவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டால் தான் ஒரே ஈவனாக நல்லா இருக்கும். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். பூரி மாவு பதத்துக்கு இல்லாமல் கொஞ்சம் லிக்விடாக நம்ம பிசையணுங்க. அப்போ தான் வந்து நம்ம ரவா சேர்த்துருக்கிறதுனால நல்லா ஊறி நல்லா சாஃப்டாக சூப்பராக வரும். கொஞ்சம் லிக்விடாக பிசைஞ்சு வச்சா நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நான் லிக்விடாக பிசைஞ்சு வச்சுருக்கேன். மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ வந்து ஒரு 1/2 மணி நேரம் ஊறட்டும். ஒரு வெள்ளை துணி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். நம்ம வதக்க வேண்டிய குருமாவுக்கு வதக்க வேண்டிய பொருள்லாம் வந்து வதக்கிக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. குருமாவில் வந்து எண்ணெய் தெரியக்கூடாது, கொஞ்சமாக தான் எண்ணெய் விட்டு நம்ம செய்யணும். சைஸ் பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 10 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இது நல்லா ஒரு 5 மினிட்ஸ் வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே ஆறிடுச்சு. 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக மல்லி இலை, இந்த ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த அளவுக்கு வந்து புதினா சேர்த்துக்கோங்க. இந்த 3 வந்து நம்ம நல்லா அரைச்சிக்கலாம் நைஸாக. கொஞ்சமாக வேக வச்ச பட்டாணியை சேர்த்துக்கலாம். நம்ம ஏன் சேர்க்குறோன்னா குருமா வந்து நல்லா திக்காக வரும். நம்ம வந்து குருமாவுக்கு வேறு எதுவும் கடல மாவு எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்லை. இப்போ வந்து நம்ம குருமாவை தாளித்து விட்டுறலாம். குருமாவை தாளிக்க ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா மசாலா எல்லாத்தையுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள், மல்லிப்பொடி, சாம்பார் பொடி 1 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன், சாட் மசாலா 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், இதெல்லாம் சேர்த்து ஒரு வதக்கி விட்டுறாங்க. லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். மசாலா வந்து கருகிடக்கூடாது. ஒரு பரட்டி விட்டுட்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு பரட்டிக்கிறோம் நம்ம மசாலாவை. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா அந்த விழுதை வந்து சேர்த்துக்கலாம். வந்து நல்லா வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க. பச்சை வாசனை வந்து நம்ம விழுந்து பச்சை வாசனை எல்லாமே போகணும். நல்லா வந்து பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம நைட்டே வந்து ஊற வச்சு வேக வச்ச பட்டாணியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க.
இந்த அளவுக்கு இருந்தால் போதும். சூப்பராக குருமா இவ்வளோதாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்கவே. நல்லா ஒரு 10 நிமிஷம் போல் கொதிக்கட்டும். குருமாவுக்கு வந்து நம்ம எந்த அளவுக்கு தேவையான அளவு உப்பு அதை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் குருமா ரெடி ஆகிடுச்சு. பூரிக்கு பசஞ்சு வச்ச மாவு வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மாவு பாருங்கள் சூப்பராக வந்திருக்குது. நம்ம லிக்விடாக பசஞ்சு வச்சதுனால நல்லா பூரி மாவு பதத்துக்கு சாஃப்டாக வந்திருக்கு. நல்லா ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா வந்து கையாலேயே மசிச்சு விட்டு நல்லா எந்த அளவுக்கு நம்ம சாஃப்டாக பிசைய முடியுமோ அந்தளவுக்கு வந்து பூரி மாவு நல்லா பிசையணும். பூரி மாவு சூப்பராக பிசைஞ்சாச்சு. இதை ஒரு 4 உருண்டையே பிரிச்சுக்கலாம். நம்ம பூரி கட்டையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கிட்டோம்னா இன்னும் நல்லா வருங்க. ஏன்னா இது வந்து நம்ம வேறு எதுவும் மாவு எக்ஸ்ட்ரா நம்ம அந்த ட்ரையான மாவெல்லாம் சேர்த்து பூரி மாவு மாதிரி பிசைவோம். அந்த மாதிரி வேண்டாம், சேர்க்க வேண்டாம். எண்ணெய் சேர்த்து பிசைத்தா நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு மெலிசாக தேய்ச்சா போதும். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஏதாவது கட்டர் இருந்ததுன்னா அதால் கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ரவுண்டாக அழகாக வருது பூரி. குட்டி குட்டி பூரியை பார்க்கும்போது ரொம்பவே ஆசையாக இருக்குது. குட்டி குட்டி பூரி அழகாக சூப்பராக குட்டி குட்டியாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம தேய்ச்சி மீதி மாவு இருந்தது இல்லையா, அதே நம்ம ரவுண்டு பிடிச்சிட்டு நம்ம மறுபடியும் அதே மாதிரியே பூரி மாவு மாதிரி பசைஞ்சுக்கலாங்க. குட்டி பூரி அழகாக ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் குருமாவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம குருமாவை இறக்கி வச்சுட்டு பூரி செய்கிறதுக்கு அடுப்பை பற்ற வச்சு வானல் வச்சிடலாங்க. எண்ணெய் ஹீட் ஆகட்டும். எண்ணெய் வந்து சூடு ஆயிடுச்சு. ரொம்பவும் சூடுபடுத்த வேண்டாம் எண்ணெயை. மீடியமாகவே எண்ணெய் சூடானா போதும். ரொம்ப எண்ணெய் சூடானா கருகிரும் பூரி. இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. குட்டி குட்டி பூரியெல்லாம் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அப்படியே இந்த பூரி வந்து நல்லா உப்பி வருது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் பூரி மாவு பசைஞ்சிங்கன்னா பூரி நல்லாவே உப்பி வரும். இதே மாதிரியே நம்ம கட் பண்ணி வச்ச எல்லா பூரியும் போட்டு எடுத்துக்கலாங்க எண்ணெயில். இப்போ வந்து 2 பக்கமும் நல்லா வந்துருச்சு. எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்கள் எல்லா தேய்ச்சி வச்ச பூரியும் போட்டு எடுத்தாச்சு. பானிபூரியும் குருமாவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பானிபூரி எவ்வளோ சிம்பிளாக செஞ்சுருப்பேன்னு பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாக செய்யக்கூடிய டிஷ்ஷு தாங்க இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். டாடா பை, தேங்க்யூ.